ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் சளி, வறட்டு, இருமல் அதற்கான வைத்தியத்தை எப்படி வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக வீட்டு முறை வைத்தியப்படி குணப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண போகிற கஷாயத்துக்காக ஒரு துண்டளவு இஞ்சி எடுத்துருக்கிறேன். நான் இன்றைக்கி 2 டம்ளர் கஷாயம் செய்ய போகிறேன். அதுக்கு இந்த அளவு இஞ்சி போதுமானது. இஞ்சியில் எண்ணிலடங்கா மருத்துவ பயன்கள் இருக்குது. ஒரு துண்டு இஞ்சி நம்ம டெய்லி உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம வயிற்றில் இருக்கிற தேவையில்லாத கொழுப்பு, கெட்ட நீர் எல்லாமே கரைஞ்சி வெளியே வந்துடும். அதுக்காக தான் நம்ம எப்போவுமே நான்வெஜ் சமைக்கும்போது கண்டிப்பாக இஞ்சி சேர்த்துக்கிறோம். இஞ்சி நம்மளுக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய சக்தியை கொடுக்குது. ஆமாங்க, செரிமான சக்தியை அதிகப்படுத்துது இந்த இஞ்சி. தோல் நீக்கிய இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இப்போ இடிக்கிறதுக்காக உரல்ல சேர்த்துக்கிறேன். கூடவே 10-15 குறுமிளகையும் இது கூட நான் சேர்த்து இடிச்சுக்க போகிறேன். 2-3 கிராம்பும் சேர்த்துக்கிறேன். குறுமிளகு சளியை கரைக்கல ரொம்ப சக்தி வாய்ந்தது. நாள்பட்ட சளியையும் கரைக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது இந்த மிளகு. அது கூடவே இப்போ நம்ம ஒரு துண்டு பட்டையை சேர்த்துக்கிறோம். பட்டையும் நாள்பட்ட நெஞ்சு சளி, வறட்டு, இருமலை குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. இந்த 3 பொருளையும் சேர்த்து நம்ம இப்போ நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இடிக்கும்போது அதோட சத்துக்கள் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். அதுக்காக நம்ம இப்போ இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இந்த இடித்த பொருள் எல்லாத்தையுமே நல்லா கொதிக்கிற தண்ணியில் கலந்து கஷாயம் ரெடி பண்ணிக்க போகிறோம். கஷாயத்துக்காக நான் ஒரு 300 ml தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருக்கிறேன். இந்த கொதிச்ச தண்ணி கூட இப்போ நம்ம இந்த கலவையை சேர்த்து நல்லா சுண்டி கொதிக்க வச்சுக்கலாம். 300 ml தண்ணி 200 ml தண்ணியாக வத்துற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். இது கூடவே இப்போ நான் ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு சிறந்த கிருமி நாசினி. நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு அதிகரிக்க செய்யும் தன்மை கொண்டது மஞ்சள் தூள். இது கூட நான் இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த கஷாயத்தை பெரியவங்க 1 டம்ளரும் சின்ன பசங்க 1/2 டம்ளரும் வாரத்துக்கு 2 முறை எடுத்துக்கலாம். இந்த கஷாயத்து கூட நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இதுக்கு பதிலாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேன் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நம்ம இனிப்பு சுவைக்காக தான் சேர்க்குறோம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு இனிப்பு சுவையாக இருந்தால் அவங்க குடிச்சிடுவாங்க ஈஸியாக. அதுக்காக தான் நம்ம நாட்டு சர்க்கரையோ தேனோ சேர்த்து கொடுக்கறது. இந்த கஷாயத்து கூடவே இப்போ ஒரு 2 புதினா இலை சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கலாம். புதினா வாய் துர்நாற்றம், வாய் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுக்கும் சொல்யூஷன் தரக்கூடியது. இப்போ நம்மளுக்கு கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இந்த கஷாயம் ஓரளவுக்கு குடிக்கிற அளவுக்கு ஆறுனதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் இதில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். லெமனில் இருக்க சிட்ரிக் ஆசிட் தொண்டையில் இருக்கிற கெட்ட கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது. ஆறுனதுக்கப்புறமா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ நம்மளுக்கு சளி, வறட்டு, இருமல் சரி பண்ணக்கூடிய கஷாயம் வீட்டிலையே ரெடி ஆகிடுச்சு. இந்த கஷாயம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் மறுபடியும் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.